Right again. So dual nature of radiation and matter, dual nature of waves and particles. So நான் சொன்ன மாதிரி பார்ட்டிகல்னா இட்ஸ் ஒரு ஃபைனஸ்ட் கிரைன் ஆஃப் சாண்ட் கூட ஒரு பார்ட்டிகல். ஸ்டார்டிங் ஃப்ரம் ஒரு கையில் ஒரு மண் அள்ளனோம்னா அதில் ஒரு சின்ன ஒரு மண்ணில் ஆரம்பித்து ஒரு பெரிய பாறை, ஒரு சாக் பீஸ். ஸோ எவ்ரி திங் இஃப் யூ கேன் டிஃபைன் சம் ஸ்டாட்டிக் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் அ திங் தட் இஸ் ஜெனரலி கால்ட் அஸ் பார்ட்டிகல். ஸோ ஒரு வெயிட்டு அல்லது ஒரு சார்ஜ் ஆர் மாஸ் அப்படின்னு ஏதாவது ஒரு பொருளுக்கு வந்து நம்ம டிஃபைன் பண்ண முடிஞ்சதுன்னா அது சிம்பிளி பார்ட்டிகல் அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் வித் ரெஸ்பெக்ட் டு டைம் அண்ட் ஸ்பேஸ், இஃப் யூ கேன் ஹோல்ட் அ பார்ட்டிகல் ஆர் இஃப் யூ கேன் ஹோல்ட் அ திங், வி ஜெனரலி கால் அஸ் பார்ட்டிகல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இப்போது இந்த சாக் பீஸ் எவ்வளோ வெயிட் இருக்குன்னு நம்மளால் டிஃபைன் பண்ண முடியும். கரெக்ட் தானே? ரொம்ப பெரிய வெயிட் இருக்க போகிறதில்ல, கிலோகிராம்ஸில் இருக்க போகிறதில்ல, பட் ஸ்டில் சம் வெயிட் இதுக்கு டிஃபைன் பண்ணலாம். அதே மாதிரியே ஒரு மண் துகளுக்கு கூட டிஃபைன் பண்ணலாம், ஒரு பெரிய பாறைக்கு கூட டிஃபைன் பண்ணலாம். அண்ட் இந்த சாக் பீஸை இந்த இடத்துல இப்போது இந்த டைமில் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு நம்ம டிஃபைன் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி டிஃபைன் பண்ணுற எல்லாத்தையும் ஜெனரலி பார்ட்டிகல் அப்படின்னு சொல்லுவாங்க. பை புக், particle is generally a material object which is considered to be a tiny concentration of matter which can be localized in time and space அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் சொன்ன இந்த எக்ஸ்ப்ளனேஷன் தான் அது. ஒரு சின்ன நிறைய பார்ட்டிகல்ஸ் சின்ன சின்ன துகள்களாக சேர்ந்த ஒரு விஷயம், அதை வந்து ஃபிசிக்கல் ஆர் ஸ்டாட்டிக் ப்ராப்பர்ட்டிஸ் டிஃபைன் பண்ண முடிகிற ஒரு விஷயம். வித் ரெஸ்பெக்ட் டு டைம் அண்ட் ஸ்பேஸ் அதை நம்மளால் டிஃபைன் பண்ண முடியும். இதை பார்ட்டிகல் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள், ஒரு கிரைன் ஆஃப் சாண்ட், ஆட்டம்ஸ், எலக்ட்ரான்ஸ், ராக், சாக் பீஸ், செல்ஃபோன், எனிதிங் இஸ் பார்ட்டிகல். அப்படியே வேவ் இஸ் கால்ட் அஸ் a broad distribution of energy not localized in time and space அப்படின்னு சொல்லுவாங்க. விஷுவலைஸாக இமேஜின் பண்ணணும்னா ஈஸி தான். பார்ட்டிகல்னால் நான் சொன்ன மாதிரி இந்த சாக் பீஸு, வேவ்னா பீச்சில் பார்த்தோம் அப்படின்னா அந்த வேவ்ஸ் வரது ஒரு வேவு. அண்ட் அதே மாதிரியே நம்ம குளத்துலையோ அல்லது கிணத்துலையோ வந்து கல்லை தூக்கி போட்டோம்னா ஒரு ரிப்பல்ஸ் க்ரியேட் ஆகும். ஜஸ்ட் ஒரு ரிப்பல்ஸ் இன் பாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சுற்றி இப்படி சர்க்கிளாக அப்படி க்ரியேட் ஆகும். அது ஒரு வேவ். அது எல்லாத்தையும் நம்மளால் வந்து டைம் அண்ட் ஸ்பேஸ் ரெஸ்பெக்ட் பண்ணி கரெக்டாக டிஃபைன் பண்ண முடியாது. கரெக்ட் தானே? ஒரு பீச்சில் இருக்க வேவ் வந்து இந்த இடத்துல நிற்கிது அப்படின்னு நம்மளால் சொல்லவே முடியாது. இட்ஸ் அ கண்டினியூஸ் மோஷன். கரெக்டாக? ரைட். ஸோ பார்ட்டிக்கல் அண்ட் வேவ்ஸ் இது ரெண்டுத்தையுமே ஒரு கிளாசிக்கல் ஃபிசிக்ஸில் கிளியராக ரெண்டுத்தையும் டூ டிஃப்ரெண்ட் என்டிட்டிஸாக டிஃபைன் பண்ணியிருப்பாங்க. ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் அனாலிசிஸ், டிஃப்ரெண்ட் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ், ரெண்டுத்தையும் மிக்ஸே பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் குவாண்டம் ஃபிசிக்ஸ், இன் குவாண்டம் ஃபிசிக்ஸில் பார்ட்டிக்கல் அண்டர் சர்டன் சர்க்கம்ஸ்டான்சஸ் வேவ் மாதிரி பிஹேவ் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியே வேவ் அண்டர் சர்டன் சர்க்கம்ஸ்டான்சஸ் பார்ட்டிக்கல் மாதிரி பிஹேவ் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில எக்ஸ்பெரிமெண்ட்ஸால் இதை வந்து ப்ரூவ் பண்ணியிருப்பாங்க. ஜஸ்ட் இமேஜின் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அப்சர்டாக இருக்கும். பார்ட்டிக்கல் வந்து, அதாவது இந்த சாக் பீஸை நம்ம வேவ்னு நம்மளால் இமேஜினே பண்ண முடியாது. கரெக்ட் தானே? அதே மாதிரி ஒரு பீச் வேவ் வந்து அது வந்து ஒரு பார்ட்டிக்கல் அப்படின்னு நம்மளால் இமேஜின் பண்ண முடியாது. அப்சர்டாக இருக்கும். பட் அதுதான் இந்த லெசனில் நம்ம பார்க்க போகிறோம். எக்ஸ்பெரிமெண்டலாக வெரிஃபை பண்ணியிருப்பாங்க. டுவல் நேச்சர் ஆஃப் பார்ட்டிக்கல் அண்ட் வேவ்ஸ். பார்ட்டிக்கல் சில சர்க்கம்ஸ்டான்சஸில் வேவாக பிஹேவ் பண்ணும், அதே மாதிரியே வேவ் சில சர்க்கம்ஸ்டான்சஸில் பார்ட்டிக்கலாக பிஹேவ் பண்ணும். அது எங்கே எப்படி அப்படின்றத பார்க்குறது தான் இந்த லெசன். இந்த லெசன் ப்ராடாக 4 டாபிக்ஸாக கிளாஸிஃபை பண்ணியிருப்பாங்க. உங்கள் புக்கில் கான்செப்ட் மேப்னு பேஜ் நம்பர் 131 கொடுத்துருப்பாங்க. ஹை லெவலில் எலக்ட்ரான் எமிஷன் ஃபர்ஸ்ட் டாபிக். செகண்ட் டாபிக் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட். தேர்ட் டாபிக் மேட்டர் வேவ்ஸ். அண்ட் லாஸ்ட் டாபிக் எக்ஸ்ரேஸ். ஸோ ஹை லெவலில் இந்த மாதிரி 4 கான்செப்ட்ஸ் தான் இந்த லெசனில் இருக்குது. ஃபர்ஸ்ட் எலக்ட்ரான் எமிஷன்னா என்னென்னு பார்க்கலாம். தென் அதில் சில டைப்ஸ் ஆஃப் எலக்ட்ரான் எமிஷன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் என்னென்னு பார்க்கலாம். அதை முடிச்சிட்டா நெக்ஸ்ட்டு ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட். ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் என்னென்னா பார்ட்டிக்கல் நேச்சர் ஆஃப் வேவ் எக்ஸ்பிளைன் பண்ணுறது ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட். மேட்டர் வேவ்ஸ் அப்படின்னா என்னென்னா வேவ் நேச்சர் ஆஃப் பார்ட்டிக்கல் எக்ஸ்பிளைன் பண்ணுறது மேட்டர் வேவ்ஸ். இந்த லெசனே அதானே, டுவல் நேச்சர் ஆஃப் பார்ட்டிக்கல் அண்ட் வேவ்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான். ஸோ இந்த பார்ட் வந்து லைட் ஆர் வேவோட பார்ட்டிக்கல் நேச்சர் எக்ஸ்பிளைன் பண்ணுறது. இந்த பார்ட் மேட்டர்னா இன் ஜென்ரல் பார்ட்டிக்கல். ஸோ வேவ் நேச்சர் ஆஃப் பார்ட்டிக்கல் எக்ஸ்பிளைன் பண்ணுறது. தென் ஃபைனலி எக்ஸ்ரேஸ், அது தனி டாபிக். ஸோ இந்த நாளத்தை பற்றி தான் இந்த லெசனில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இன்றைக்கி கிளாஸில் எலக்ட்ரான் எமிஷனையும் தென் இதுக்கு ஒரு பார்ட்டிக்கல் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட்டுக்கு ஒரு 3 எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் இருக்கும். இந்த 3 எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் மட்டும் இன்னைக்கு கிளாஸில் பார்க்கலாம். ரைட்டா? ஓகே. ரைட். எலக்ட்ரான் எமிஷன் இதில் ஜஸ்ட் ஒரு 3 டெஃபினேஷன்ஸை பேஸ் பண்ணி தான் இந்த ஹோல் கான்செப்டே இருக்கும். எலக்ட்ரான் எமிஷன் ஃபர்ஸ்ட், surface barrier.
Second, electron emission. Third, work function of metal. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு மெட்டல்லேருந்து ஒரு எலக்ட்ரான் எமிட் ஆகிற பேர் தான் எலக்ட்ரான் எமிஷன். ஸோ இதில் இந்த 3 டெஃபினேஷன்ஸ் தான் ஹை லெவலில் இருக்கும் இந்த ஹோல் கான்செப்ட்லையும். இன் ஜென்ரல் ஆல்மோஸ்ட் நிறைய ஃபிசிக்ஸில் நிறைய லெசன்ஸ் எடுக்கிறப்பையும் வந்து இது ஒரு பேசிக்காகவே இருக்கும். 7th ஸ்டாண்டர்ட் கெமிஸ்ட்ரி ஆர் 8th ஸ்டாண்டர்ட் கெமிஸ்ட்ரியில் படிச்சிருப்பீங்க. எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன், அட்டாமிக் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் அலுமினியம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அலுமினியமோட அட்டாமிக் நம்பர் வந்து 13. அட்டாமிக் நம்பர்னால் ஒரு சிங்கிள் அலுமினியம் ஆட்டமில் 13 நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இருக்கும் அப்படின்றத வந்து மீன் பண்ணும். லைக் எனி ஆட்டம் எடுத்துக்கிட்டோம்னாலும் அதில் வந்து எலக்ட்ரான்ஸ், ப்ரோட்டான்ஸ், நியூட்ரான்ஸ், நியூக்ளியஸ் இதெல்லாம் இருக்கும். பட் அட்டாமிக் நம்பர் யூஸ்வலி ரெப்ரசன்ஸ் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இன் ஆட்டம். ஸோ அலுமினியம் எடுத்துட்டோம்னா ஒரு மெட்டல், அலுமினியம் மெட்டலுக்கு 13 அட்டாமிக் நம்பர், விச் மீன்ஸ் ஒரு சிங்கிள் அலுமினியம் ஆட்டமில் 13 நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இருக்கும். ஸோ இதை வந்து ஒரு ஷெல் டயக்ராமில் ரெப்ரசென்ட் பண்ணோம் அப்படின்னா ஃபார் எனி ஆட்டம் கோரில் நியூக்ளியஸ் இருக்கும். இதை சுற்றி டிஃப்ரெண்ட் செல்ஸ் இருக்கும். கே செல், எல் செல், எம் செல், என் செல், அது மாதிரி போயிட்டே இருக்கும். கரெக்டாக நான் இதுக்கு ஒரு ரூல் சொல்லியிருந்திருப்பேன், 2n² அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரூலை பேஸ் பண்ணி தான் ஒரு செல்லையும் மேக்ஸிமம் எவ்வளோ நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் ஃபில் ஆகலாம் அப்படின்றத வந்து டிஃபைன் பண்ணியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் செல் வந்து கே செல். ஸோ என்னுக்கு பதிலாக அந்த இடத்துல 1 சப்ஸ்டியூட் பண்ணோம்னா 2 × 1² விச் இஸ் 2. ஸோ கேல மேக்ஸிமம் 2 எலக்ட்ரான்ஸ் தான் அகாமடேட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் செல் எல். ஸோ என்னுக்கு பதிலாக 2 சப்ஸ்டியூட் பண்ணோம்னா 2 × 2² எவ்வளோ வரும்? 2² 4, 4 × 2 8. ஸோ மேக்ஸிமம் எல் செல் கேன் அகாமடேட் 8 எலக்ட்ரான்ஸ். நெக்ஸ்ட் எம் செல். எம்மோட நம்பர் 3. ஸோ 3 சப்ஸ்டியூட் பண்ணோம்னா 2 × 3². 3² 9, 9 × 2 18. ஸோ எம் செல் கேன் மேக்ஸிமம் அகாமடேட் 18 நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ். ஸோ இப்போ அலுமினியம்க்கு இந்த ஷெல் டயக்ராமில் ரெப்ரசென்ட் பண்ணோம் அப்படின்னா டோட்டல் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் 13. கரெக்டாக? ஸோ சென்டரில் நியூக்ளியஸ்க்கு அடுத்து ஃபஸ்ட் இருக்கிற செல் கே செல். கே செல் 2 எலக்ட்ரான்ஸ் மேக்ஸிமம் அகாமடேட் பண்ணலாம். ஸோ இதில் 2 எலக்ட்ரான்ஸ் ஃபில் ஆகிடும். நெக்ஸ்ட்டு எல் செல். ஸோ இதில் 2 போயிடும், ரிமைனிங் 11 இருக்கும். ஸோ எல் செல் கேன் மேக்ஸிமம் அகாமடேட் 8 எலக்ட்ரான்ஸ். ஸோ இதில் 8 எலக்ட்ரான்ஸ் ஃபில் ஆகிடும். ஸோ இப்போ 8 + 2 10 எலக்ட்ரான்ஸ் போயிடுச்சு, ரிமைனிங் 3 இருக்கும். ஸோ எம் செல் கேன் மேக்ஸிமம் அகாமடேட் 18 எலக்ட்ரான்ஸ். ஸோ இதில் ஆனால் 3 தான் ரிமைனிங் இருக்குது. ஸோ அந்த 3 இங்கே ஃபில் ஆகிடும். ஸோ இது வந்து ஒரு அலுமினியம் மெட்டலோட ஷெல் டயக்ராம். இதில் கே செல், எல் செல், எம் ஷெல், இதுக்கப்புறம் நிறைய செல்ஸ் இருக்குது. பட் அலுமினியம்க்கு மேக்ஸிமம் அவுட்டர் மோஸ்ட் செல் எம் ஷெல் தான். இந்த அவுட்டர் மோஸ்ட் செல்லில் இருக்க எலக்ட்ரான்ஸ் பேர் தான் அவுட்டர் மோஸ்ட் எலக்ட்ரான்ஸ் ஆர் ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜெனரலி these free electrons are loosely coupled with nucleus. Obviously கரெக்ட் தானே? பிகாஸ் நியூக்ளியஸ்க்கு ஃபஸ்ட்டு கே செல் இருக்குது. இதில் இதோட அட்ராக்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை தாண்டி போக போக அவுட்டர் மோஸ்ட் லேயரில் இருக்கிற செல்லில் இருக்க எலக்ட்ரான்ஸோட அட்ராக்ஷன் நியூக்ளியஸ் கூட ஜெனரலி கம்மியாக இருக்கும். நியூக்ளியஸ் ஆர் யூஸ்வலி பாசிட்டிவ்லி சார்ஜ், எலக்ட்ரான்ஸ் ஆர் யூஸ்வலி நெகட்டிவ்லி சார்ஜ். ஸோ இந்த எலக்ட்ரான்ஸ் இந்த நியூக்ளியஸ் வந்து அட்ராக்ட் பண்ணி இழுத்து வச்சுருக்கும். ஓகேவா? பட் இதில் அவுட்டர் மோஸ்ட் செல்லில் இருக்கிற இந்த அட்ராக்ஷன் வந்து ஜென்ரலி கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம எக்ஸ்டர்னலாக ஏதாவது எனர்ஜி அப்ளை பண்ணோம் அப்படின்னா இந்த அவுட்டர் மோஸ்ட் எலக்ட்ரானை இதிலேருந்து எமிட் பண்ண வைக்கலாம். இந்த எமிஷன் பேர் எலக்ட்ரான் எமிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அதுக்கு முன்னாடி எலக்ட்ரான் இஸ் நெகட்டிவ்லி சார்ஜ், நியூக்ளியஸில் பாசிட்டிவ்லி சார்ஜ் மெட்டீரியல்ஸ் வந்து இதை வந்து அட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்கும். இந்த பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ், இந்த பொட்டன்ஷியல் பேரியர், இதை பிரேக் பண்ணால் தான் இந்த எலக்ட்ரானால் நேச்சுரலி அதால் பிரேக் பண்ண முடியாது. இங்கே ஒரு லூஸ்லி கப்புள்டுனால ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். நம்ம எக்ஸ்டர்னலாக ஏதாவது ஒரு எனர்ஜி அப்ளை பண்ணோம்னா இந்த பேரியரை பிரேக் பண்ணிவிட்டு இந்த எமிஷன் எலக்ட்ரான் வந்து இந்த எமிட் ஆகும். அந்த பேரியர் பேர் சர்ஃபேஸ் பேரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ த பொட்டன்ஷியல் பேரியர் விச் ப்ரிவென்ட்ஸ் ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் ஆர் அவுட்டர்மோஸ்ட் எலக்ட்ரான்ஸ் டு எமிட் ஃப்ரம் த மெட்டல் சர்ஃபேஸ் இஸ் கால்ட் சர்ஃபேஸ் பேரியர். புரியுதா? த பொட்டன்ஷியல் பேரியர் விச் ப்ரிவென்ட்ஸ் எலக்ட்ரான் டு எமிட் ஃப்ரம் த மெட்டல் சர்ஃபேஸ் இஸ் கால்ட் சர்ஃபேஸ் பேரியர். நவ் ஸோ நான் சொன்ன மாதிரி ஜெனரலி நேச்சுரலாக இதுக்கு வந்து ஒரு கைனட்டிக் எனர்ஜி இருக்கும். ஒரு எலக்ட்ரானுக்குமே ஒரு எனர்ஜி இருக்கும். ஸ்பேஸில் எல்லாத்துக்குமே ஒரு எனர்ஜி இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த ஆட்டம்லேயும் எல்லாத்துக்கும் ஒரு எனர்ஜி இருக்கும். பட் இந்த எனர்ஜி வந்து சஃபிஷியண்ட்டாக இருக்காது இந்த எலக்ட்ரானோட இந்த மெட்டலை விட்டு வெளியில் வரத்துக்கு. இந்த நியூக்ளியஸ் இந்த சைடில் ஒரு இழுத்துட்டு இருக்கும், அதில் ஒரு எனர்ஜி
இருக்கும். இந்த எனர்ஜியை வந்து பிரேக் பண்ணணும், அந்த பொட்டன்ஷியல் பேரியரை பிரேக் பண்ணால் தான் இது வெளியில் வர முடியும். ஸோ இதுக்கு சஃபிஷியண்டான எனர்ஜி கொடுக்கறதுக்காக நம்ம எக்ஸ்டர்னலாக வெளியிலேருந்து சில வேஸில் எனர்ஜி அப்ளை பண்ணலாம். ஸோ நேச்சுரலி இந்த அவுட்டர் மோஸ்ட் எலக்ட்ரான்ஸ்க்கு கைனட்டிக் எனர்ஜி இருக்கும் கொஞ்சம். இது இல்லாமல் வெளியிலேருந்து நம்ம எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணுற எனர்ஜி, அந்த எனர்ஜி பேர் தான் ஒர்க் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. The minimum amount of energy in addition to the existing kinetic energy of the free electron is called as work function of the metal. இந்த எலக்ட்ரான் ஃப்ரீ எலக்ட்ரானை, அதாவது அவுட்டர் மோஸ்ட் ஷெல்லில் இருக்க எலக்ட்ரானை மெட்டலை விட்டு வெளியில் வர வைக்கிறதுக்கு நம்ம எக்ஸ்டர்னலாக கொடுக்குற மினிமம் அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி பேர் தான் ஒர்க் ஃபங்க்ஷன் ஆஃப் த மெட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா? ரைட். எப்படி எக்ஸ்டர்னலாக எனர்ஜி அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தேன் 9th லெசன் பார்க்குறப்போ. 2-3 வேஸ் இருக்குது. டெம்பரேச்சர் காமன் வே, எலக்ட்ரிக் ஃபீல்டு, அப்புறம் வந்து ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷனை இன்சிடென்ட் பண்ண வைப்பாங்க. தென் ஒரு ஃபாஸ்ட் மூவிங் எலக்ட்ரான்ஸை வந்து இன்சிடென்ட் பண்ண வைப்பாங்க. இந்த 4 வேஸ் தான் இந்த லெசனில் கொடுத்துருப்பாங்க. இதில் டெம்பரேச்சர் ஆப்வியஸாக நமக்கு தெரிஞ்ச ஒன்று. நம்ம வீட்டில் தண்ணியை சூடு பண்ண வைக்கிறப்ப பார்த்துருப்போம். பாயில் பண்ணோம்னா ஒரு கொஞ்ச நேரம் கழித்து தண்ணி ரொம்ப நல்லா தழும்பும். பார்த்துருக்கீங்களா? ஸோ அது மாதிரி தான். ஸோ நேச்சுரலாகவே இதுக்குள்ளார இருக்கிற இந்த ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கும். சின்ஸ் அது லூஸ்லி கப்புல்டுன்றனால நம்ம டெம்பரேச்சர் ரைஸ் பண்ணோம்னா இந்த மூவ்மெண்ட் இன்னும் ஃபாஸ்ட் ஆகும். ஸோ ஃபாஸ்ட் ஆகிறப்ப நேச்சுரலாக கைனட்டிக் எனர்ஜி இன்னும் அதிகமாக கெயின் ஆகும். ஸோ ஒரு ஸ்டேஜில் சஃபிஷியன்ட் எனர்ஜி வந்ததுக்கப்புறம் இந்த பொட்டன்ஷியல் பேரியரை அதை பிரேக் பண்ணிட முடியும் இந்த அவுட்டர் மோஸ்ட் எலக்ட்ரான்ஸ். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்டர்னலாக எனர்ஜி அப்ளை பண்ணலாம் டெம்பரேச்சர் வைஸ். இல்லைனா எலக்ட்ரிக் ஃபீல்டுனா ஒன்ஸ் அகைன் பாசிட்டிவ் நெகட்டிவ் சார்ஜஸ் தான். ஸோ இந்த இடத்துல பாசிட்டிவ் நியூக்ளியை வந்து நெகட்டிவ்லி சார்ஜ் எலக்ட்ரானை இழுத்து பிடிக்கும். இதே மாதிரி நம்ம எக்ஸ்டர்னலாக இன்னொரு பாசிட்டிவ் சார்ஜ் இதுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இங்கே இருக்கிற அட்ராக்ஷனை விட இங்கே இருக்கிற அட்ராக்ஷன் அதிகமாக இருந்ததுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்துடும். ஸோ அது வந்து எலக்ட்ரிக் ஃபீல்டு எமிஷன். தென் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன் ஒன்று இருக்கும், அப்புறம் செகண்டரி எமிஷன் ஒன்று இருக்கும். அதை போகிறப்ப பார்க்கலாம். பட் ஜெனரலி எக்ஸ்டர்னலாக ஒரு எனர்ஜி அப்ளை பண்ணோம்னா இது வந்து சஃபிஷியன்ட் எனர்ஜி கெயின் பண்ணிடுச்சுன்னா இந்த மெட்டலை விட்டு வெளியில் வந்துடும். ஸோ அவ்வளோதான். ஸோ 3 டாபிக்ஸ் தான் இந்த எலக்ட்ரான் எமிஷனில். சர்ஃபேஸ் பேரியர்னா என்ன, எலக்ட்ரான் எமிஷன்னா என்ன, ஒர்க் ஃபங்க்ஷன் ஆஃப் மெட்டல்னா என்ன. சர்ஃபேஸ் பேரியர்னா த பொட்டன்ஷியல் பேரியர் விச் ப்ரிவென்ட்ஸ் த outermost electrons to emit from the metal surface is called surface barrier. Electron emission na the process of emitting the electrons from any surface of the metal is called electron emission. Then work function of the metal. So naturally electronக்கு ஒரு kinetic energy இருக்கும், but that is not usually sufficient to come out of the metal. So அதுக்காக நம்ம எக்ஸ்டர்னலாக மினிமமாக அப்ளை பண்ணுற எக்ஸ்டர்னல் எனர்ஜி பேர் தான் ஒர்க் ஃபங்க்ஷன் ஆஃப் த மெட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. The minimum amount of external energy required for an electron to emit from the metal surface is called work function of the metal. Work function of the metalல யூஸ்வலாக எலக்ட்ரான் வோல்ட்ஸில் ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க and it is denoted as phi naught அப்படின்னு ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? எலக்ட்ரான் வோல்ட்ன்றது எனர்ஜியை மெஷர் பண்ணுறதுக்கு ஒரு யூனிட். ஸோ இதுவும் எனர்ஜி தான். இது கைனட்டிக் எனர்ஜி ஆஃப் அன் எலக்ட்ரான், இது ஒர்க் ஃபங்க்ஷன் ஆஃப் த மெட்டல், இதுவும் எனர்ஜி தான். ஸோ இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் டோட்டல் எனர்ஜி. ஒரு எலக்ட்ரான் வெளியில் வரப்போ இந்த அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி கூட தான் வெளியில் வரும். கைனட்டிக் எனர்ஜி ஆஃப் அன் எலக்ட்ரான் ப்ளஸ் ஒர்க் ஃபங்க்ஷன் ஆஃப் த மெட்டல். ஓகேவா? ரைட். ஸோ எலக்ட்ரான் வோல்ட்ன்றது இட்ஸ் ஒன் வே ஆஃப் மெஷரிங் எனர்ஜி. another common unit for energy is joules. So 1 electron volt is equal to 1.6 into 10 to the power minus 19 joules. Generally உங்களோட ஈக்குவேஷன்லேயோ ஆர் ஆன்சரில் ரிசல்ட்டில் சார்ஜ் இருந்தது அப்படின்னா அது வந்து யூஸ்வலி எலக்ட்ரான் வோல்ட்ஸில் டிஃபைன் பண்ணியிருப்பாங்க அந்த எனர்ஜியை வந்து. இந்த ஈன்றது என்னென்னா எலக்ட்ரான், சார்ஜ் ஆஃப் அன் எலக்ட்ரான். ஸோ இதுக்கு என்னென்னா 1.6 into 10 to the power minus 19 கூலும் சொல்லுவாங்க. சார்ஜ் ஆஃப் அ சிங்கிள் எலக்ட்ரான் ஃபஸ்ட் லெசனில் படிச்சிருப்பீங்கள்ல, 1.6 into 10 to the power minus 19 கூலும். ஸோ கூலும் ஆர் சார்ஜ் ஆஃப் அன் எலக்ட்ரான் ஈக்குவேஷனில் இருந்ததுனாலே அந்த எனர்ஜி வந்து யூஸ்வலி ரெப்ரசன்டட் இன் எலக்ட்ரான் வோல்ட்ஸ். ஓகேவா? அதை சப்போஸ் ஜூலுக்கு கன்வெர்ட் பண்ணுற மாதிரி நெசசரி வந்ததுன்னா நம்ம இந்த இதெல்லாம் மல்டிப்ளை பண்ணணும், டிவைட் பண்ணதுக்கு ஏற்ற மாதிரி. இதெல்லாம் ப்ராப்ளம்ஸில் யூஸ் ஆகும். கூலம்ஸ் ஆர் சார்ஜ் இன்வால்வ் ஆயிருந்ததுன்னா ஈக்குவேஷனில் ஈவியில் இருக்குன்னு அர்த்தம். ஆர் வாட் இருந்ததுன்னா சம்டைம்ஸ் வாட் கூட கன்வெர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். வாட்லாம் இருந்ததுன்னா ஜூல்ஸில் இருக்குன்னு அர்த்தம் யூஸ்வலாக. ஓகேவா? ரைட். ஓகே. கீழே சும்மா ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு
ஒரு மெட்டல் இருக்குது. அந்த மெட்டலில் இருக்கிற அவுட்டர் மோஸ்ட் எலக்ட்ரானுக்கு வந்து 0.5 எலக்ட்ரான் வோல்ட் கைனட்டிக் எனர்ஜி இருக்குது ஆல்ரெடி. கைனட்டிக் எனர்ஜி ஆஃப் எக்ஸிஸ்டிங் அவுட்டர் மோஸ்ட் எலக்ட்ரான் இவ்வளோ இருக்குது. பட் ஓவரால் அந்த எலக்ட்ரான் வந்து அந்த மெட்டலை விட்டு வெளியில் வரத்துக்கு தேவையான எனர்ஜி வந்து 3 எலக்ட்ரான் வோல்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம எக்ஸ்டர்னலாக அப்போ எவ்வளோ எனர்ஜி தேவைப்படும், which is work function of the metal. We know that E is equal to kinetic energy plus work function. So இதிலிருந்து work function வேணும்னா work function is equal to E minus K. So 3 minus 0.5, 2.5 electron volt. Correct தானே? So total energy is usually equal to kinetic energy of the electron plus work function. That is minimum energy required for an electron to emit from the surface. ஸோ அவ்வளோதான் எலக்ட்ரான் எமிஷன். புரிஞ்சுதா? ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கா? இல்லைல்ல? ஓகே. இந்த மாதிரி பாயிண்ட் பை பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. எலக்ட்ரான் எமிஷன்னா அதுக்குள்ளார 3 டெஃபினேஷன் தான் இருக்கும். சர்ஃபேஸ் பேரியர்னா என்னென்னு இருக்கும், எலக்ட்ரான் எமிஷன்னா என்னென்னு இருக்கும், ஒர்க் ஃபங்க்ஷன் ஆஃப் த மெட்டல்னா என்னென்னு இருக்கும். அவ்வளோதான் இருக்கும். நெக்ஸ்ட்டு types of electron emission. ஸோ நம்ம எப்படி வந்து எலக்ட்ரான் வந்து எமிட் பண்ண வைக்கிறோம், அதாவது எப்படி வந்து எக்ஸ்டர்னலாக எனர்ஜியை வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்றத பேஸ் பண்ணி நிறைய டைப்ஸ் இருக்குது. பட் உங்கள் புக்கில் 4 டைப்ஸ் பற்றி சொல்லியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைப் thermionic emission, செகண்ட் டைப் field emission, தேர்ட் டைப் photoelectric emission, அண்ட் ஃபைனலி ஃபோர்த் டைப் secondary emission அப்படின்னு இருக்கும். ஃபர்ஸ்ட் thermionic emission. சிம்பிள், ஈஸி. நான் சொன்ன அந்த டெம்பரேச்சர் தான் இது. டெம்பரேச்சரை கொடுத்து எக்ஸ்டர்னலாக டெம்பரேச்சரை கொடுத்து எனர்ஜியை உள்ளார வந்து எலக்ட்ரான் கெயின் பண்ண வைக்கிறது. அது பேர் தான் thermionic emission. சிம்பிளி ஒரு மெட்டல் சர்ஃபேஸ் இருக்குன்னா இதுக்குள்ளார அப்படி ஒரு எலக்ட்ரான்ஸ் இருக்குது, ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ். ஸோ இதில் டெம்பரேச்சர் கொடுக்குறாங்க எக்ஸ்டர்னலாக. நேச்சுரலாக டெம்பரேச்சர் ரைஸ் பண்ணால் ஹீட் ஆகும். ஸோ ஹீட் ஆக தேர்மல் எனர்ஜி வந்து ஜென்ரேட் ஆகும். இந்த தேர்மல் எனர்ஜியை இந்த எலக்ட்ரான்ஸ் அக்யூர் பண்ணி கைனட்டிக் எனர்ஜியாக மாற்றிக்கும். உள்ளார ஆல்ரெடியே வந்து ஒரு மினிமம் கைனட்டிக் எனர்ஜி எலக்ட்ரான்ஸ்க்கு இருக்கும். ஸோ இந்த தேர்மல் எனர்ஜியை யூஸ் பண்ணி அந்த கைனட்டிக் எனர்ஜி இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ சஃபிஷியன்ட் அமௌண்ட் ஆஃப் கைனட்டிக் எனர்ஜி வந்துருச்சுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம முன்னாடி சொன்ன கேஸ் மாதிரி 0.5 எலக்ட்ரான் வோல்ட் கைனட்டிக் எனர்ஜி இருக்குது, 3 எலக்ட்ரான் வோல்ட் இருந்தால் தான் அது வெளியில் வர முடியும் அப்படின்னா, ஸோ ஒன்ஸ் இந்த தேர்மல் எனர்ஜியை யூஸ் பண்ணி 2.5 எலக்ட்ரான் வோல்ட் எனர்ஜியை இந்த எலக்ட்ரான் கெயின் பண்ணிடுச்சுன்னா இதை விட்டு வெளியில் வந்துடும். புரிஞ்சுதா? ஸோ இதுதான் thermionic emission. That is, if you raise the temperature and a metallic surface is exposed to a high temperature, thermal energy is generated, and this thermal energy is usually occurred by the free electrons, and it converts the thermal energy to kinetic energy, which will help it to emit from the metal surface. This process is called thermionic emission. Okay va? Examples கொடுத்திருப்பாங்க, cathode ray tubes, x-ray tubes அது மாதிரி கொடுத்திருப்பாங்க. பட் thermionic emission என்ன, then examples. நடுவில் இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட் இருக்கும். intensity of the radiation is intensity of the emission is directly proportional to the temperature and the metal used அப்படின்னு இருக்கும். அப்படின்னா என்னென்னா, எவ்வளோ எலக்ட்ரான்ஸ் வெளியில் வருதுங்கிறது வந்து நம்ம எவ்வளோ டெம்பரேச்சர் கொடுக்குறோம் அண்ட் என்ன விதமான மெட்டல் யூஸ் பண்ணுறோன்றதை பேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றாங்க. கரெக்ட் தானே? அது ஆப்வியஸ் தானே. டெம்பரேச்சர் ரைஸ் பண்ண இன்னும் கொஞ்சம் நிறைய ஹீட் வரும், நிறைய எலக்ட்ரான்ஸ் வெளியில் வரும். ஸோ எவ்வளோ எலக்ட்ரான்ஸ், இன்டென்சிட்டி ஆஃப் த எமிஷன் இஸ் டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டு த டெம்பரேச்சர் அண்ட் த மெட்டல் யூஸ்ட். ஸோ 3 பாயிண்ட் தான் thermionic emissionல. thermionic emissionனா என்ன, தென் இன்டென்சிட்டி எதை டிபெண்ட் பண்ணியிருக்கு, தென் எக்ஸாம்பிள்ஸ். அவ்வளோதான். புரிஞ்சுதா? ரைட். நெக்ஸ்ட் ஃபீல்ட் எமிஷன். another simple example. டெம்பரேச்சர் மாதிரி இங்கே வந்து எலக்ட்ரிக் ஃபீல்டு, எக்ஸ்டர்னலாக ஒரு எலக்ட்ரிக் ஃபீல்டு கொடுக்குறாங்க. இது பாசிட்டிவ், இது நெகட்டிவ். ஸோ இப்படி எலக்ட்ரிக் ஃபீல்டு எக்ஸ்டர்னலாக கொடுத்தாங்கன்னா, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரியே எலக்ட்ரான்ஸ் எல்லாம் கப்புல்டாக இருக்கும் நியூக்ளியஸ் கூட. அவுட்டர் மோஸ்ட் எலக்ட்ரான்ஸ் லூஸ்லி கப்புல்டாக இருக்கும். ஸோ நியூக்ளியஸ் வந்து ஒரு சைடு எலக்ட்ரான்ஸை அட்ராக்ட் பண்ணி இழுத்துட்டு இருக்கும். நம்ம ஆப்போசிட் சைடில் எலக்ட்ரிக் ஃபீல்டு கொடுத்தோம்னா அது ஆப்போசிட் டைரக்ஷனில் இழுக்கும். ஒன்ஸ் திஸ் ஆப்போசிட் ஃபோர்ஸ் இஸ் கிரேட்டர் than or equal to the attraction by nucleus, then ஆட்டோமேட்டிக்காக எலக்ட்ரான் அதை விட்டு வெளியில் வந்துடும். கரெக்ட் தானே?
So this process is called field emission, and இதுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் field emission scanning electron microscope and field emission displays அப்படின்னு இருக்கும். ஸோ field emission அவ்வளோதான். ஜஸ்ட் field emissionனா என்ன, then example. Next important emission, photoelectric emission. கொஞ்சம் இம்பார்ட்டண்ட் இது. இதை பேஸ் பண்ணி தான் என்டையர் பார்ட்டிகல் நேச்சர் ஆஃப் லைட்டையுமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இந்த ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷனை பேஸ் பண்ணி தான். ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன்னா என்னென்னா, இதுக்கு முன்னாடி ரெண்டும் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் ஈஸி. இதில்னா எப்படின்னா, உங்களுக்கு எக்ஸ்டர்னலாக ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன்னா ஃபஸ்ட்டு 5th லெசன் இப்போ தானே நடத்திட்டு இருக்காங்க. எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன்லேயே சொல்லியிருப்பாங்க. எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன் இஸ் நத்திங் பட் எ ப்ராட் ரேஞ்ச் ஆஃப் ஸ்பெக்ட்ரம் லைட்டு, அவ்வளோதான். டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் லைட்டு. வெரி ஸ்டார்ட் அல்ட்ரா வயலட் லைட்டில் ஆரம்பித்து விப்ஜிஆர், இந்த வயலட், இண்டிகோ, ப்ளூ, க்ரீன், எல்லோ, ஆரஞ்சு, ரெட், விசிபிள் லைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விப்ஜிஆர் வந்து நம்ம கண்ணுக்கு தெரிகிற லைட்டு. அல்ட்ரா வயலட் லைட் நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஸோ அல்ட்ரா வயலட் லைட், தென் விசிபிள் லைட், தென் இன்ஃப்ராரெட் லைட், தென் இன்னும் கொஞ்சம் சில டிஃப்ரெண்ட் லைட்ஸ் இருக்குது. ஸோ இந்த என்டையர் ஸ்பெக்ட்ரம் தான் வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஏதாவது ஒரு லைட்டை பிக் பண்ணி எடுத்தாலும் அதை வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன் சொல்லலாம், ஆர் அந்த ஸ்பெசிஃபிக் லைட்டுன்னு சொல்லலாம். ஸோ எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன்னா இதுக்கு மேலே நிறைய யூஸ் பண்ணுவாங்க அந்த டேர்மை. தட் இஸ் நத்திங் பட் லைட், ஏதாவது ஒரு டைப் ஆஃப் லைட், இதர் அல்ட்ரா வயலட் லைட்டாக இருக்கலாம், ஆர் ப்ளூ லைட்டாக இருக்கலாம், ஏதாவது ஒரு லைட். ஓகேவா? இதில் என்னென்னா, ஒரு லைட்டுக்கும் ஒரு வேவ் லென்த் இருக்குது, ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது, ஒரு எனர்ஜி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், விப்ஜிஆரில் வீக் எடுத்துக்கிட்டிங்கன்னா, வயலட் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் யூஸ்வலி 300 நானோமீட்டர் வேவ் லென்த் ஃப்ரம் 700 நானோமீட்டர் ரெட் லைட்டுக்கு. ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்தால் வேவ் லென்த் வந்து ஒரு லைட்டோட வேவ் லென்த் இந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்தால் அதை வந்து இந்த ஸ்பெசிஃபிக் கலர் லைட் அப்படின்னு சொல்லுவாங்க. 300 நானோமீட்டர் சம்திங் இருந்ததுன்னா 380 ஆர் 400 நினைக்கிறேன் இருந்ததுன்னா வயலட் லைட். அப்படியே ஒரு 20 ஆர் 30 ரைஸ் ஆகிட்டே போகும் ஒரு லைட்டுக்கும். ஃபைனலி ரெட் லைட்டுக்கு 700 நானோமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வேவ் லென்த். இதே மாதிரியே ஃப்ரீக்வன்சி எடுத்தோம் அப்படின்னா சம் 4.5 into 10 to the power 14 ஹர்ட்ஸ் நினைக்கிறேன், கொஞ்சம் எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை. பட் ஃப்ரீக்வன்சி இதே மாதிரி ஒரு லைட்டுக்கும் இருக்கும். அண்ட் இதே மாதிரி ஒரு லைட்டுக்கும் இந்த ஃப்ரீக்வன்சியை பேஸ் பண்ணி எனர்ஜி இருக்கும். ஃப்ரீக்வன்சி அண்ட் வேவ் லென்த் யூஸ் பண்ணி லைட்டோட எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷனோட எனர்ஜியை பிளாங்க் வந்து E is equal to h nu அப்படின்னு வந்து டிஃபைன் பண்ணியிருப்பார். இதில் ஹெச்ன்றது பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட் 6.626 into 10 to the power minus 34 joules per second அப்படின்னு சொல்லுவாங்க. தட் இஸ் கான்ஸ்டன்ட். ஸோ எனர்ஜி இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு ஃப்ரீக்வன்சி. கரெக்ட் தானே? ஸோ அந்த ஃப்ரீக்வன்சியை பேஸ் பண்ணி ஃப்ரீக்வன்சியை யூஸ்வலி C is equal to nu into lambda அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. Cன்றது velocity of light, frequency of light, wavelength of light. Velocity of light is always constant, 3 into 10 to the power 8 meter per second. So frequency can be written as C by lambda எழுதலாம். கரெக்டா? பட் இன் ஜென்ரல் உங்கள் புக்கில் ஃப்ரீக்வன்சி மட்டும் தான் டிபெண்ட் பண்ணி எழுதியிருப்பாங்க. மோஸ்ட்லி வேவ்லென்த் டச் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ எனர்ஜி இஸ் ஜென்ரலி டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு ஃப்ரீக்வன்சி ஆஃப் த லைட் யூஸ்ட். ஸோ ஒரு ப்ளூ லைட் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதோட ஃப்ரீக்வன்சி பேஸ் பண்ணி அதுக்கு ஒரு சர்டன் எனர்ஜி இருக்கும். அப்ராக்சிமேட்லி ப்ளூ லைட்க்கு சம் 3 or 4 or 5 எலக்ட்ரான் வோல்ட் நினைக்கிறேன். ரெட் லைட்டுக்கு சம் 2 எலக்ட்ரான் வோல்ட்ஸ் நினைக்கிறேன் எனர்ஜி வந்து. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு மெட்டல் சர்ஃபேஸ் இருக்குது. ஒர்க் ஃபங்க்ஷன் ஆஃப் சர்டன் மெட்டல்ஸ் டிஃபைன் பண்ணியிருப்பாங்க பாருங்களேன், அந்த செகண்ட் பேஜில் இருக்கும்னு நினைக்கிறேன். சிசிஎம், அலுமினியம், ஒரு மெட்டலுக்கும் எவ்வளோ ஒர்க் ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சிசிஎம்க்கு சம் 2.14 எலக்ட்ரான் வோல்ட் நினைக்கிறேன். கரெக்டாக? ரைட். ஸோ விச் மீன்ஸ் என்னென்னா ஒர்க் ஃபங்க்ஷன் ஆஃப் சிசிஎம் இஸ் 2.14 எலக்ட்ரான் வோல்ட். அப்படின்னா என்னென்னா ஒரு சிசிஎம் மெட்டல்லேருந்து ஒரு ஃப்ரீ எலக்ட்ரான் எமிட் பண்ண வைக்கணும்னா மினிமம் இவ்வளோ எனர்ஜி கொடுக்கணும், அப்போ தான் அதை வந்து எமிட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் வி நோ தட் ப்ளூ லைட்டுக்கு ரெட் லைட்டுக்கு சம் 3 எலக்ட்ரான் வோல்ட்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் எனர்ஜி. சம்வேர் க்ளோஸ் டு அப்ராக்சிமேட்லி 3 எலக்ட்ரான் வோல்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம இதே மாதிரியே குறைச்சிட்டே வந்தோம்னா சம் க்ரீன் ஆர் எல்லோ லைட்டுக்கு க்ளோஸ் டு இந்த 2.3 எலக்ட்ரான் வோல்ட் இருக்கும். ஸோ ஒரு க்ரீன் லைட்டை ஒரு சிசிஎம் மெட்டல் மேலே காமிச்சோம் அப்படின்னா அதுலேருந்து அந்த எலக்ட்ரான் வெளியில் வந்துடும். புரியுதா? அவ்வளோதான், சிம்பிள். ஸோ ஒரு க்ரீன் லைட்டுக்கு நேச்சுரலி இவ்வளோ எனர்ஜி இருக்குது. ஸோ இந்த அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி இருந்தால் போதும் ஒரு சிசிஎம் மெட்டல்லேருந்து ஒரு எலக்ட்ரான் வெளியில் வரத்துக்கு. ஸோ இது அதில் எக்ஸ்போஸ் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த எனர்ஜியை கெயின் பண்ணிவிட்டு அது வெளியில் வந்துடும். ஸோ இதுதான் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன். ஸோ ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன் ஒரு லைட்டுக்கும் ஒரு சர்டன் எனர்ஜி இருக்குது பேஸ்ட் ஆன் இட்ஸ் ஃப்ரீக்வன்சி.
ஸோ அந்த எனர்ஜியை கெயின் பண்ணோம் நம்ம வந்து ஒரு மெட்டல் சர்ஃபேஸில் ஒரு எலக்ட்ரோமேக்னெட்டிக் ரேடியேஷனை வந்து எக்ஸ்போஸ் பண்ணோம் அப்படின்னா அதுலேருந்து வர எனர்ஜி E = h எனர்ஜியை வந்து அதில் இருக்க எலக்ட்ரான் வந்து கெயின் பண்ணும். இந்த எனர்ஜியை யூஸ் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடும். இந்த ப்ராசஸ் பேர் தான் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா? தென் எக்ஸாம்பிள்ஸ் இருக்கும். ஃபோட்டோ எலக்ட்ரிக் செல்ஸ், ஃபோட்டோ டயோட்ஸ். ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷனுக்கு இவ்வளோ தான் இருக்கும். ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன்னா என்ன அண்ட் அந்த என்ன எக்ஸாம்பிள். அதில் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டண்டான பாயிண்ட் என்னென்னா when an electromagnetic radiation of suitable frequency, அது ரொம்ப முக்கியம், is exposed to a metallic surface, the transfer energy of the radiation will transfer to the electron and then the electron can gain sufficient energy and then it can come out of the metal. This process is called photoelectric emission. இதில் ஏன் suitable frequency அது ஏன் இம்பார்ட்டன்ட் சொல்கிறேன்னா that defines particle nature of light. So in the whole emission is an example for particle nature of light. ஏன்னு சொல்கிறேன் பாருங்களேன். லைட் ஆர் வேவ் ஆர் எலக்ட்ரோமேக்னெட்டிக் ரேடியேஷன் இது எல்லாமே நம்ம என்னென்னு பார்த்தோம்னா ப்ராட் யூனிஃபார்ம் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் எனர்ஜி. அதாவது ஒரு அனலாகி சொல்லணும்னா ஒரு ஆப்பிள் எடுத்துக்கோங்க. ஒரு மரத்தில் வந்து ஒரு ஆப்பிள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆப்பிள் வந்து கீழே விழணும் அப்படின்னா நம்ம எக்ஸ்டர்னலாக அது நார்மலாக ஆல்ரெடி ஹேங் ஆகிட்டு இருக்கும் அந்த பிரான்ச்சில், கரெக்டாக? ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக டப்புனா அப்படி கீழே விழுந்துடாது. அந்த பிரான்ச்சை விட்டு அது ஃபோர்ஸ் அது கம்மியானால் தான் கீழே விழும். ஸோ இது கீழே விழணும்னா நம்ம எக்ஸ்டர்னலாக ஏதாவது ஒன்று வந்து எதர் கல் எடுத்து அடிக்கலாம், அவர் ஒரு காற்று அடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு காற்று அடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. டக்குன்னு அப்படியே ஸ்ட்ராங்கான காற்று அடித்த உடனே கீழே விழுந்துடாது. ஸ்ட்ராங்கான காற்று அடிக்க ஆரம்பித்த உடனே ஆப்பிள் வந்து நல்லா அப்படி தள்ளி போகும், அந்த இதை விட்டு வெளியில் வரதுக்கு ட்ரை பண்ணும், கரெக்டாக? கண்டினியூஸாக ஸ்ட்ராங்காக அடிச்சிட்டே இருந்ததுன்னா ஒரு ஸ்டேஜில் அது வீக் ஆகிடும். ஸோ ஒரு ஸ்டேஜில் கீழே விழுந்துடும். இந்த காற்று தான் வேவ் மாதிரி. ஸோ வேவ்லேருந்து வர எனர்ஜி வந்து இப்படி தான் இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக நடக்காது, ஸ்லோவாக எனர்ஜியை கொடுக்கும். ஒரு காற்று மாதிரி காற்று அடிச்சதுன்னா ஸ்லோவாக தானே அது வந்து இழுத்துட்டு போகும். ஸ்லோவாக ஒரு சர்டன் ஸ்டேஜில் ரொம்ப இழுத்துட்டே இருந்ததுன்னா ஒரு ஸ்டேஜில் கீழே விழுந்துடும். இது காற்று வந்து வேவ் மாதிரி. இதே ஒரு கல் எடுத்துக்கோங்க. ஒரு கல்லில் நல்லா ஒரு கரெக்டான ஒரு கல் அதை அடிக்கிறோன்னு வச்சுக்கோங்க, இன்ஸ்டண்ட்டாக இருக்கும், கரெக்ட் தானே? கரெக்டாக அடிச்சிட்டோம்னா விழுந்துடும். அடித்த உடனே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிட்டுலாம் கீழே விழாது, கரெக்ட் தானே? ஸோ அதுதான் பார்ட்டிக்கல் மாதிரி. ஸோ இங்கே என்னென்னா இந்த ஃபோட்டோ எலக்ட்ரிக் ரேடியேஷன், ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன் படி இன்ஸ்டண்ட்டாக வந்து எலக்ட்ரான் எமிஷன் ஆகுது அப்படின்றத எக்ஸ்பெரிமெண்டலாக கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க சயின்டிஸ்ட் வந்து. ஒரு சிசிஎம் மெட்டல்லே ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு ப்ளூ லைட் ஆர் க்ரீன் லைட் எக்ஸ்போஸ் பண்ணோம் அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக எலக்ட்ரான் உடனே வித்தின் நேனோ செகண்ட்ஸ், அதாவது ரொம்ப ரொம்ப கம்மி, ஒரு செகண்டில் 9 times கம்மி, அவ்வளோ டக்குன்னு வந்து எமிட் ஆகுது அப்படின்றத அப்சர்வ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி எமிட் ஆகுதுன்னா இஃப் லைட் ஆர் வேவ் வந்து ப்ராட் ஆர் ஈக்குவல் யூனிஃபார்ம் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் எனர்ஜினா அப்படி நடக்க முடியாது. காற்றடிச்ச உடனே டக்குன்னு கீழே விழாதுல்ல. ஸோ அப்படின்னா அதுக்குள்ளார வந்து ஏதோ பார்ட்டிக்கல் நேச்சர் இருக்குது அப்படின்றத வந்து கன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க இதை ஒரு எக்ஸாம்பிளாக வச்சுட்டு. ஸோ அந்த டைம் கேப் பேஸ் பண்ணி ஒன்று கன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. இன்னொரு பாயிண்ட் என்னென்னா அந்த சூட்டபிள் ஃப்ரீக்வன்சி. இப்போது க்ரீன் லைட்டுக்கு சம் இவ்வளோ ஒர்க் ஃபங்க்ஷன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இதே வந்து ஒரு ப்ளூ லைட்டுக்கு ஒரு 1.8 எலக்ட்ரான் வோல்ட்ஸ் தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க எனர்ஜி வந்து. ஸோ இந்த ப்ளூ லைட்டை சிசிஎம் மெட்டலில் எக்ஸ்போஸ் பண்ணோம்னா வரவே வராது எலக்ட்ரான்ஸ். நீங்கள் எவ்வளோ நேரம் காமிச்சிட்டே இருந்தாலும் வரவே வராது. ஸோ அது அனதர் எக்ஸாம்பிள் ஃபார் பார்ட்டிக்கல் பிஹேவியர் ஆஃப் லைட். இப்போது நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அது வந்து ஒரு கிராஜுவலாக எனர்ஜியை கொடுக்குன்னு சொல்லியிருந்தோம் வேவ்னா. சப்போஸ் கம்மி எனர்ஜி இருந்தால் கூட கொஞ்சம் நேரம் காமிச்சிட்டே இருந்தோம்னா ஒரு சர்டன் ஸ்டேஜில் சஃபிஷியன்ட் எனர்ஜியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியணும், கரெக்ட் தானே? பட் அப்படி நடக்கலை இங்கே. இங்கே வந்து இதையும் வந்து 1 செகண்ட் எக்ஸ்பெரிமெண்டலாக வெரிஃபை பண்ணியிருப்பாங்க. கரெக்டான ஃப்ரீக்வன்சி இருக்கிற கரெக்டான எனர்ஜி இருக்கிற லைட்டை எக்ஸ்போஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து எலக்ட்ரான் வந்து எமிட் ஆகும். கம்மி எனர்ஜி இருக்கக்கூடிய லைட்டை எவ்வளோ நேரம் எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருந்தாலும் எனர்ஜி எமிட்டே ஆகாது, எலக்ட்ரான் எமிட்டே ஆகாது அப்படின்றத கன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ திஸ் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன் கன்க்ளூட்ஸ் த பார்ட்டிக்கல் நேச்சர் ஆஃப் லைட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுதான் வந்து அடுத்தடுத்த இதில் எக்ஸ்பெரிமெண்டலாக வெரிஃபை பண்ணியிருப்பாங்க. புரிஞ்சுதா? ஃபைனலி செகண்டரி எமிஷன். செகண்டரி எமிஷன் சிம்பிள். ஒரு ஃபாஸ்ட் மூவிங் எலக்ட்ரான்ஸை ஒரு மெட்டலில் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. ஒரு ஃபாஸ்ட் பீம் ஆஃப் எலக்ட்ரான்ஸை ஒரு மெட்டலில் எக்ஸ்போஸ் பண்ணால் அது ஆல்ரெடி ஒரு நல்ல ஃபாஸ்ட்டாக ட்ராவல் ஆகிட்டு வந்துட்டுருக்கும், ஒரு நல்ல கைனட்டிக் எனர்ஜியில் வந்துட்டுருக்கும். ஸோ அந்த கைனட்டிக் எனர்ஜியோட உள்ளார இருக்கிற எலக்ட்ரான் கைனட்டிக் எனர்ஜியும் மிக்ஸ் ஆனிச்சுன்னா தட் கேன் ட்ரான்ஸ்ஃபர் எனர்ஜி ஃப்ரம் த ஃபாஸ்ட் மூவிங் எலக்ட்ரான் டு த இன்சைட் எலக்ட்ரான். ஸோ அதை கெயின் பண்ணி அது வெளியில் வந்துட முடியும். இந்த எலக்ட்ரான்ஸ் பேர் செகண்டரி எலக்ட்ரான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எமிஷன் பேர் செகண்டரி எமிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் இமேஜ் இன்டென்சிஃபயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எமிஷன் இவ்வளோ தான். புரிஞ்சுதா? பாஸ் பண்ண ரைட். ஓகே. ஸோ
ஸோ ஃபார் வந்து ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன், தென் கான்செப்ட் மேப், தென் எலக்ட்ரான் எமிஷன் பார்த்துருக்கோம். எலக்ட்ரான் எமிஷன்னா என்ன, தென் எலக்ட்ரான் எமிஷனுக்குள்ள 3 மெயின் டெஃபினேஷன்ஸ் இருக்கும். சர்ஃபேஸ் பேரியர், எலக்ட்ரான் எமிஷன், ஒர்க் ஃபங்க்ஷன் ஆஃப் மெட்டல். தென் டைப்ஸ் ஆஃப் எலக்ட்ரான் எமிஷன்ஸ் 4 டைப்ஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் தெர்மோயானிக் எமிஷன், தென் ஃபீல்ட் எமிஷன், தென் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன், ஃபைனலி செகண்டரி எமிஷன். ஸோ அது வரைக்கும் பார்த்துருக்கோம். இதில் இம்பார்ட்டண்டான பாயிண்ட் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன். ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன் proves that light or electromagnetic radiation possesses particle nature அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கு அப்படின்றத சொல்லியிருந்தோம். இது அடுத்தடுத்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸில் கன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. 3 எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் இருக்குது. இதை பேஸ் பண்ணி இந்த ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்டை பேஸ் பண்ணி we are now into செகண்ட் டாபிக் கான்செப்ட் மேப்பில் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட். ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் 3 எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஹர்ட்ஸ்னு ஒரு சயின்டிஸ்ட் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருப்பார். நெக்ஸ்ட்டு ஹால்வாக்ஸ், வில்லம் ஹால்வாக்ஸ்னு ஒரு சயின்டிஸ்ட் பண்ணியிருப்பார். ஃபைனல் லெனர்ட்ஸ் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இருக்கும். இந்த 3 எக்ஸ்பெரிமெண்ட் இது எப்படி வந்து ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்டை ப்ரூவ் பண்ணுது அப்படின்றத பார்க்கலாம். வெரி ஃபஸ்ட்டு இவங்க 3 பேர்த்துக்கு முன்னாடி மேக்ஸ்வெல் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷனை வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருப்பார். அவர் என்ன கன்க்ளூட் பண்ணியிருப்பாருன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன் பொசஸஸ் வேவ் நேச்சர், கண்டிப்பாக அது வேவ் தான் அப்படின்ற மாதிரி அவர் வந்து கன்க்ளூட் பண்ணியிருப்பார் அவரோட எக்ஸ்பெரிமெண்ட்டில். அதை ஃபர்தராக ஹர்ட்ஸ் எடுத்து ஸ்டடி பண்ணுவார். அவரோட இன்டென்ஷன் வந்து இதை பார்ட்டிகல் நேச்சர்னு ப்ரூவ் பண்ணணும்னு இல்லை, ஜஸ்ட் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷனை மேக்ஸ்வெல் பண்ண எக்ஸ்பெரிமெண்ட்டை ஃபர்தராக அவர் வந்து அடுத்தடுத்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுவார். என்ன பண்ணுவார்னா, இந்த டயக்ராம் உங்கள் புக்கில் இருக்காது, 5th லெசனில் இருக்கும், பட் இதை ட்ரா பண்ணிக்கோங்க. ஹர்ட்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட். எப்படி 3 டைமென்ஷனில் எனக்கு சொல்கிறதுன்னு தெரியல, பட் இங்கே ஒரு செட்டப் இருக்குது, இதுக்கு முன்னாடி அப்படியே ஒரு செட்டப் இருக்கிற மாதிரி அதை நீங்கள் எப்படி கரெக்டாக ட்ரா பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. நான் அப்படி ஜஸ்ட் இப்படி கீழே மாதிரி ட்ரா பண்ணுறேன். இது எப்படி இருக்குன்னா, இது இந்த இடத்துல இப்படி வச்சுருக்காங்க, இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு டிடெக்டர் இருக்கும், அந்த டிடெக்டர் தான் இது. அது கரெக்டாக எப்படி 3 டைமென்ஷனில் நீங்கள் ட்ரா பண்ண முடியுமோ அந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு செட்டப் இருக்குது. ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அப்புறம் ட்ரா பண்ணிக்கலாம். ரைட். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் செட்டப் பண்ணியிருக்கார் ஹர்ட்ஸ் வந்து. இது வந்து என்னென்னா ஜிங்க் பிளேட்டு, ஜிங்க் மெட்டலு, இது வந்து காப்பர் ஒயர், தென் இது வந்து ஒரு டிடெக்டர், இதுவும் வந்து காப்பர் ஒயர். ரைட். இதில் என்னென்னா 2 ஜிங்க் பிளேட் வச்சுருப்பார். இந்த 2 ஜிங்க் பிளேட்டை காப்பர் காயிலில் கனெக்ட் பண்ணியிருப்பார். காப்பர் காயிலில் கனெக்ட் பண்ணிவிட்டு நடுவில் வந்து கொஞ்சம் கேப் இருக்கும். இந்த இடத்துல ஃபுல்லாக அது கம்ப்ளீட்டாக இருக்காது, இந்த இடத்துல கொஞ்சம் கேப் இருக்கும். தென் இதுக்கு அப்படியே முன்னாடி இன் ஃப்ரண்ட்டில் ஒரு டிடெக்டர் வச்சுருப்பார். டிடெக்டர்லேயும் ஒன்றும் இல்லை, இதே காப்பர் காயில் ஒரு சர்க்குலர் ஃபார்மில் இப்படி சுற்றி வச்சுருப்பார். அதுலேயும் நடுவில் வந்து ஒரு கேப் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வச்சுருக்காரு. இதில் வந்து ஒரு ஹை வோல்டேஜை வந்து இந்த செட்டப்புக்கு வந்து அவர் கொடுக்குறாரு. கொடுக்குறப்போ என்ன நோட் பண்ணுறாருனா, இந்த கேப்பில் வந்து ஒரு ஸ்பார்க் வருது. அந்த ஸ்பார்க் இங்கே மட்டும் இல்லை, இந்த டிடெக்டர்லேயும் வருது அப்படின்றத வந்து நோட் பண்ணுறாரு. ஸோ இது வயரில் கம்ப்ளீட்டாக கனெக்ட் ஆகல, இந்த கேப்பில் ஸ்பார்க் வருது, இங்கேயும் வருது. ஸோ இது பேக் அண்ட் ஃபோர்த், இது வந்து கீழே இல்லை, பேசிக்கலி இது இங்கே இருக்குது. ஸோ பேக் அண்ட் ஃபோர்த் வந்து இப்படி போயிட்டு வருது. ஸோ இது வந்து வேவ் நேச்சர் அப்படின்றத வந்து ஹர்ட்ஸ் சொல்லியிருப்பார். பட் ஆக்சிடென்டலாக இந்த வேவ் நேச்சரை வந்து இன்னும் கொஞ்சம் ஃபர்தராக ஒரு இந்த ஸ்பார்க் வந்து அவ்வளோ விசிபிளாக டிடெக்டரில் தெரியல. இந்த ஸ்பார்க் தெரியுது, இதில் தெரியுது, பட் இப்படி வந்துட்டு போகிறது வந்து அவ்வளோ கிளியராக அவ்வளோ விசிபிளாக தெரியல. ஸோ அதுக்காக அவர் வந்து ஃபர்தராக இன்னும் நிறைய விஷயத்தை ட்ரை பண்ணுறாரு. ட்ரை பண்ணுறப்போ ஒரு டைம் வந்து அல்ட்ரா வயலட் லைட்டை வந்து இந்த ஜிங்க் மெட்டலில் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாரு. அப்படி எக்ஸ்போஸ் பண்ணுறப்போ ஸ்பார்க் ரொம்ப விகரஸாக, ரொம்ப பிரைட்டாக டக்குன்னு இந்த டிடெக்டரில் வந்து தெரியுது. அது ஏன்னு அப்போ ஒரு ரீசன் தெரியல, பட் திஸ் இஸ் த வெரி பேசிக் டு கன்ஃபார்ம் தட் லைட் ஆர் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன் பொசஸஸ் பார்ட்டிகல் நேச்சருங்கிறதுக்கு. அது ஏன் அப்படின்னா,
ஒன்ஸ் இந்த ஜிங்க் மெட்டல் அல்ட்ரா வயலட் லைட் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன் எக்ஸ்போஸ் பண்ண உடனே இதிலிருந்து வர E=h நியூ எனர்ஜியை கெயின் பண்ணி அதில் இருக்க எலக்ட்ரான்ஸ் வந்து எமிட் ஆகிடுது. ஜிங்க் மெட்டலில் இருக்கிற அவுட்டர் மோஸ்ட்டில் இருக்க ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் எமிட் ஆகுது. ஸோ அந்த எலக்ட்ரான்ஸ் எமிட் ஆனனால இங்கே ஸ்பார்க்ன்றது ஒன்றும் கிடையாது, வந்து சார்ஜஸ்னால வரது தான் அந்த ஸ்பார்க்கு. நம்ம டே டு டே லைஃப்பில் கூட ரேண்டமாக பார்த்துருக்கலாம். எப்போது வந்து இந்த 3 பின்னில் சார்ஜ் எல்லாம் ஏதாவது லேப்டாப் சார்ஜரோ அல்லது ஏதாவது ஒன்று வந்து ஜஸ்ட்டு ப்ராப்பராக ஃபிட் பண்ணல அல்லது ஸ்லோவாக பண்ணல அப்படின்னா அப்படி லைட்டாக அப்படி வச்சுட்டு எடுத்திங்கன்னா நடுவில் வந்து சம் சவுண்ட் வரும். சம்டைம்ஸ் விசிபிளாக கூட பார்க்கலாம். யாரும் செஞ்சு பார்க்காதீங்க வீட்டில். பட் எப்போயாவது ஆக்சிடென்டலாக நம்ம நோட் பண்ணியிருந்துருக்கலாம் அந்த மாதிரி விஷயத்த. அதுதான் ஸ்பார்க்கு. லைக் நடுவில் இருக்க அந்த கேப், அந்த ஏர் வந்து அயனைஸ் ஆகும். சார்ஜஸ் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் எப்படா நமக்கு வந்து ஒரு பாத் கிடைக்கும் போகலான்னு சொல்லிட்டு. ஸோ இது இப்படி வரப்போகிறப்ப இப்படி பக்கத்தில் வந்துட்டு இப்படி எடுத்துடுற மாதிரி அந்த மாதிரி பண்ணோம்னா அது கிடச்சிச்சின்னு இப்படி ஜம்ப் பண்ணுறப்போ நம்ம எடுத்துரும். ஸோ நடுவில் இருக்க அந்த கேப் ஏர் வந்து அயனைஸ் ஆகும். ஸோ அதில் க்ரியேட் ஆகிறது தான் அந்த ஸ்பார்க்கு. ஸோ அந்த மாதிரி தான் இங்கே ஸ்பார்க் தெரிஞ்சிருக்கு. ஜஸ்ட் சார்ஜஸ் தான். ஸோ எலக்ட்ரான் இஸ் 1 செகண்ட் சார்ஜ், நெகட்டிவ் சார்ஜ். ஸோ இங்கே இப்படி எக்ஸ்போஸ் பண்ணுறதுனால நிறைய எலக்ட்ரான்ஸ் வந்து எமிட் ஆகுது. ஸோ அந்த எலக்ட்ரான்ஸ் எமிட் ஆகிறனால இங்கே ஆல்ரெடி இருக்கிற சார்ஜ் கூட இன்னும் கொஞ்சம் எலக்ட்ரான்ஸ் ஆட் ஆகிறனால நிறைய விசிபிளாக ஸ்பார்க் தெரியுது. ஸோ எலக்ட்ரான் எமிட் ஆகிறதுக்கு ஒரே ரீசன் அல்ட்ரா வயலட் லைட்டை எக்ஸ்போஸ் பண்ணுறனால தான். அல்ட்ரா வயலட் லைட்டை எக்ஸ்போஸ் பண்ணுறப்போ எப்படி எலக்ட்ரான் எமிட் ஆகுதுன்னா டியூ டு ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன். Photo electric emission confirms particle nature of light. So this experiment proves particle nature of light. புரியுதா? அவ்வளோதான் ஹெர்ட்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட். ஹால் வாக்ஸும் ஈஸியாக தான் இருக்கும். ட்ரை பண்ணலாம் எவ்வளோ தூரம் போகுதோ இன்றைக்கி. நெக்ஸ்ட் ஹால்வாக்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட். ஹால்வாக்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணியிருப்பார். ஆனால் சேம் இன்டென்ஷன். ஹெர்ட்ஸ் பண்ணதை மேக்ஸ்வெல் பண்ணதை ஹெர்ட்ஸ் ஃபர்தராக ஸ்டடி பண்ணியிருப்பார். ஹெர்ட்ஸ் பண்ணதை ஃபர்தராக ஹால்வாக்ஸ் வந்து ஸ்டடி பண்ணியிருப்பார். ஹால்வாக்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்டில் என்ன பண்ணியிருப்பாருன்னா ஒரு ஜிங்க் பிளேட், 1 செகண்ட் இதே மாதிரி ஒரு சர்க்குலர் ஜிங்க் பிளேட்டு புக்கில் 1 டைமென்ஷனில் காமிச்சிருப்பாங்க. பட் தட் இஸ் ஆக்சுவலி சர்க்குலர் அப்படி இருக்கும். ஒரு சர்க்குலர் ஜிங்க் பிளேட்டில் ஒரு வயரு, இது வந்து ஒரு ஜார்க்குள்ளார 2 கோல்டு பிளேட் லீவ்ஸ், கோல்டு லீவ்ஸ் வச்சுருக்காங்க. அப்படி இது வந்து ஜிங்க் பிளேட்டு. ரைட். ஸோ இதுதான் செட்டப்பு. ஒரு ஜிங்க் பிளேட் இருக்கும். ஒரு ஜிங்க் பிளேட்டில் ஒரு ஒயர் இருக்கும். ஒரு ஒயரில் 2 சைடும் வந்து கோல்டு லீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட் ஒரு மெலிசான ஒரு கோல்டில் மேடான ஒரு லீஃப் அது வந்து இப்படி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த கோல்டு லீஃப் என்னென்னா 2 சேம் சார்ஜஸ் 2 சைடும் வந்ததுன்னா ரிப்பல் ஆகும். ஆப்போசிட் சார்ஜஸ் இருந்ததுன்னா அட்ராக்ட் ஆகும். எந்த சார்ஜுமே இல்லைன்னா நேச்சுரலி இப்படி ஓப்பனாக இருக்காது. அதோட நேச்சுரல் ஸ்டேட் இப்படி க்ளோஸாக இருக்கிறது தான். ஜஸ்ட் 2 லீஃப் இப்படி ஒரு த்ரெட்டில் ஹேங் பண்ணோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக அப்படி பிரிஞ்செலாம் இருக்காது தானே. நேச்சுரலாக அது இப்படி தான் இருக்கும். ஒரு பேப்பர் மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம ஏதாவது எக்ஸ்டர்னலாக ஒரு ஃபோர்ஸை வச்சு இந்த சைடில் இழுத்தோம் அப்படின்னா, ஒரு நடுவில் 2த்துக்கும் நடுவில் ஏதாவது எக்ஸ்டர்னலாக ஒரு ஃபோர்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து ஓப்பன் ஆகலாம், ஒரு க்ளோஸ் ஆகலாம். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஜிங்க் பிளேட் இனிஷியலி நியூட்ரலாக இருக்கப்போ ஆர் பாசிட்டிவ்லி சார்ஜ் ஜிங்க் பிளேட்டாக இருக்கப்போ அல்ட்ரா வயலட் லைட்டை வந்து அதில் எக்ஸ்போஸ் பண்ணாங்கன்னா எலக்ட்ரான் இஸ் நெகட்டிவ்லி சார்ஜ். கரெக்ட் தானே? ஸோ இப்போ ஆல்ரெடி பாசிட்டிவ் சார்ஜ் ஜிங்க் பிளேட்டில் இருக்கிற கொஞ்சம் எலக்ட்ரான்ஸையும் இது வெளியில் எடுத்துரும், எமிட் ஆகிடும். கரெக்ட் தானே? அல்ட்ரா வயலட் லைட் எக்ஸ்போஸ் ஆனிச்சுன்னா எனர்ஜி கெயின் பண்ணி எமிட் ஆகிடும் எலக்ட்ரான் வந்து. ஸோ இந்த ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷனால் நெகட்டிவ்லி சார்ஜ் எலக்ட்ரான்ஸ் இன்னும் கொஞ்சம் இருக்கிற நெகட்டிவ்லி சார்ஜ் எலக்ட்ரான்ஸும் வெளியில் போயிடும். ஸோ தென் இந்த இருக்கிற பாசிட்டிவ் சார்ஜ் ஃபுல்லாக இங்கே வரும். ஸோ இதுலேயும் 2 சைட்லேயும் பாசிட்டிவ் சார்ஜ் இருக்கும். ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக ரிப்பல் ஆகும். கோல்டு லீவ்ஸ் வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே ஜிங்க் பிளேட் நெகட்டிவ்லி சார்ஜ்டு ஜிங்க் பிளேட்டில் இதே அல்ட்ரா வயலட் லைட்டை வந்து எக்ஸ்போஸ் பண்ணாங்கன்னா அது ஃபுல்லாக ஆல்ரெடி வந்து நெகட்டிவ் சார்ஜ் தான் இருக்குது. ஸோ அது வந்து எக்ஸ்போஸ் ஆனிச்சுன்னா இருக்கிற அந்த நெகட்டிவ் சார்ஜ் எலக்ட்ரான்ஸ் எல்லாத்தையும் இது வெளியில் எடுத்துரும். நம்ம அல்ட்ரா வயலட் லைட் ஸ்ட்ராங்கான ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷனை கொடுத்தோம் அப்படின்னா இருக்கிற எல்லா நெகட்டிவ் சார்ஜும் இதுலேருந்து வெளியில் போயிடும். 1 செகண்ட் இது இப்படி தான் வரும். இதில் நெகட்டிவ் சார்ஜ் வரும், இதில் நெகட்டிவ் சார்ஜ் வரும். பட் வி நோ தட் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன் இஸ் அன் இன்ஸ்டன்ட் ப்ராசஸ். கரெக்ட் தானே? டைம் லாகே இருக்காது. ஜஸ்ட் ஒரு ஆப்பில் கல் எடுத்து அடிக்கிற மாதிரி தான், காற்றுல கீழே இருக்கிற மாதிரி இல்லை. ஸோ நம்ம உடனே அல்ட்ரா வயலட் லைட்டை எக்ஸ்போஸ் பண்ண உடனே இன்ஸ்டண்ட்டாக எல்லா எலக்ட்ரான்ஸும் வெளியில் போயிடும். இந்த ஜிங்க் பிளேட்டில் இருக்கிறது இப்படி வந்து வெளியில் போயிடும்.
ஸோ என்ன ஆகும்னா இதில் வரப்போ லைட்டாக அப்படி ரெண்டு சைட்லேயும் நெகட்டிவ் சார்ஜஸ் வர மாதிரி இருக்கும், ரிப்பல் ஆகிற மாதிரி இருக்கும், உடனே க்ளோஸ் ஆகிடும். ஏன்னா எல்லா எலக்ட்ரான்ஸும் டிஸ்சார்ஜ் ஆகிடும், கம்ப்ளீட்டாக வெளியில் போயிடும். அவ்வளோதான் எக்ஸ்பெரிமெண்ட், ஹால்வாக்ஸ்து. ஸோ ஒரு பாசிட்டிவ்லி சார்ஜ் ஜிங்க் பிளேட்டை வந்து யூவி லைட் கூட எக்ஸ்போஸ் பண்ணோம்னா இருக்கிற கொஞ்சம் எலக்ட்ரான்ஸ் வெளியில் போயிடும். ஸோ இது ஃபுல்லாக பாசிட்டிவ் சார்ஜாக இருக்கும், அதனால் இது வந்து ரிப்பல் ஆகும். அதே ஒரு நெகட்டிவ்லி சார்ஜ் ஜிங்க் பிளேட் கூட எக்ஸ்போஸ் பண்ணோம்னா இருக்கிற ஃபுல் நெகட்டிவ் சார்ஜ் எலக்ட்ரான்ஸும் இன்ஸ்டண்ட்டாக வெளியில் போயிடும். ஸோ இது லைட்டாக ஓப்பன் ஆகிற மாதிரி இருக்கும், உடனே டக்குன்னு க்ளோஸ் ஆகிடும். பிகாஸ் எல்லா நெகட்டிவ் சார்ஜஸும் இம்மீடியட்டாக வெளியில் போயிடும். ஸோ ஒன்ஸ் அகைன் இதில் எலக்ட்ரான்ஸ் வெளியில் போகிறதுக்கும் ஆர் பாசிட்டிவ் சார்ஜில் இருந்தாலும் சரி நெகட்டிவ் சார்ஜில் இருந்தாலும் சரி எலக்ட்ரான் வெளியில் வரதுக்கு ஒரே ரீசன் இந்த அல்ட்ரா வயலட் லைட். அந்த எலக்ட்ரான் எமிஷன் பேர் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன். ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன் இஸ் அ ப்ரூஃப் ஃபார் த பார்ட்டிகல் பிஹேவியர் ஆஃப் லைட். ஸோ திஸ் ஒன்ஸ் அகைன் கன்க்ளூட்ஸ் பார்ட்டிகல் நேச்சர் ஆஃப் லைட். புரிஞ்சுதா? ரைட். லாஸ்ட் எக்ஸ்பெரிமெண்ட்டு லெனார்ட்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட். Once again இதே இன்டென்ஷன் பட் வித் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மெட்டீரியல்ஸ் ஆர் காம்பனண்ட்ஸ். இது ஈஸி தான், இன்னும் ஈஸி தான். லெனார்ட்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்டில் ஒரு 2 மெட்டல் பிளேட்ஸ், நெகட்டிவ்லி சார்ஜ்ட் கேத்தோட், பாசிட்டிவ்லி சார்ஜ்ட் ஆனோட், இது 2 மெட்டல்ஸ். இதை வந்து ஒரு எவாக்குவேட்டட் கிளாஸ் டியூப்குள்ளார வந்து பிளேஸ் பண்ணியிருப்பாங்க. தென் எக்ஸ்டர்னலாக பேட்ரி, ஒரு கேலோனோமீட்டர். இப்படி கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து அல்ட்ரா வயலட் லைட்டை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. இதுதான் எக்ஸ்பெரிமெண்டல் செட்டப். ரொம்ப ஈஸி. இதுவும் ஒரு 2 மெட்டல் பிளேட்ஸ், நெகட்டிவ்லி சார்ஜ் எலக்ட்ரோட் கேத்தோட் அண்ட் பாசிட்டிவ்லி சார்ஜ் எலக்ட்ரோட் ஆனோட். இது ஒரு கிளாஸ் டியூப், எவாக்குவேட்டட் கிளாஸ் டியூப்குள்ளார பிளேஸ் பண்ணியிருப்பாங்க. தென் எக்ஸ்டர்னலாக ஒரு பேட்ரி அண்ட் கேலோனோமீட்டர் டு மெஷர் த கரண்ட் ஃப்ளோ இந்த சர்க்யூட். இது ரெண்டும் வந்து செட் பண்ணியிருப்பாங்க. இப்போ இதில் என்ன நடக்கும்னா, செகண்ட் லெசன் எலக்ட்ரிக் கரண்ட் பார்த்துருப்பீங்க. லைக் ஒரு கரண்ட் வந்து எப்போவுமே க்ளோஸ் சர்க்யூட்டில் தான் ஃப்ளோ ஆகும். ஓப்பன் சர்க்யூட்டில் கரண்ட் கம்ப்ளீட்டாக ஃப்ளோ ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வீட்டில் இருக்க சார்ஜ் பாயிண்ட்டே எடுத்துக்கோங்க. ஒரு ப்ளக் பாயிண்ட்டில் வந்து நம்ம சார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம மொபைல் ஃபோனை, அதில் வந்து ஓப்பனாக ரெண்டு பாயிண்ட்ஸ் இருக்கும், ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ் இருக்கும். அதில் வந்து அது வரைக்கும் அந்த எண்ட் வரைக்கும் எலக்ட்ரான்ஸ் இருக்கும். பட் அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ண முடியாது சர்க்யூட் வந்து. ஒன்ஸ் நம்ம வந்து ப்ளக் பண்ணோம் அப்படின்னா நம்ம சார்ஜரை ஒரு சிங்கிள் பாயிண்ட் வந்துட்டு ஃபோனுக்குள்ளே இருக்கிற பேட்டரியில் ஒன்ஸ் அகைன் பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கும். ஸோ அது போய் ஒரு சைடில் கனெக்ட் ஆகும், தென் இன்னொரு சைடு வழியாக வெளியில் வந்து ஃபுல்லாக சர்க்யூட் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ இந்த ஃபுல் கம்ப்ளீஷன் இருந்தால் தான் ஒரு சர்க்யூட்டில் எப்போவுமே கரண்ட் ஃப்ளோ ஆகும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நடுவில் வந்து ஒரு கேப் இருக்குது. இதுதான் சர்க்யூட்னு வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் விட்டுட்டா இப்படி வந்து ஒரு சர்க்யூட் இருக்குது. இங்கே வந்து நடுவில் ஒரு கேப் இருக்குது. கரெக்ட் தானே? ஸோ இந்த கேப்பை ஏதாவது ஒரு ஃபார்மில் கம்ப்ளீட் பண்ணால் தான் கரண்ட் ஃப்ளோ ஆகும். ஸோ அந்த கேப்பை எப்படி கம்ப்ளீட் பண்ணுவோம்னா அல்ட்ரா வயலட் லைட் யூஸ் பண்ணி. இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நெகட்டிவ்லி சார்ஜ்ட் கேத்தோட் கூட அல்ட்ரா வயலட் லைட்டை எக்ஸ்போஸ் பண்ணாங்கன்னா இந்த செட்டப்பில் இதில் இருக்கிற ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் எமிட் ஆகும். நெகட்டிவ்லி சார்ஜ் பிளேட் அது, அதனால் இதில் நிறையா ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் இருக்கும், நெகட்டிவ்லி சார்ஜ் எலக்ட்ரான்ஸ் இருக்கும். ஸோ அதை எக்ஸ்போஸ் பண்ணால் இன்ஸ்டண்ட்டாக ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் வெளியில் போகும். இது பாசிட்டிவ்லி சார்ஜ் ஆனோடு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அது இழுக்கும், அட்ராக்ட் பண்ணும். கரெக்டாக? ஸோ நேச்சுரலி எலக்ட்ரான்ஸ் ஆனோடுக்கு போகுது, சர்க்யூட் கம்ப்ளீட் ஆகுது. கேலோனோமீட்டரில் டிஃப்ளெக்ஷன் இருக்கும். தட் ஷோஸ் தட் கரண்ட் ஃப்ளோஸ் இந்த சர்க்யூட். இதே எக்ஸ்பெரிமெண்ட்டே இந்த அல்ட்ரா வயலட் லைட்டை நெகட்டிவ்லி சார்ஜ் கேத்தோடில் பதிலாக பாசிட்டிவ்லி சார்ஜ் ஆனோடில் எக்ஸ்போஸ் பண்ணாங்கன்னா எதுவும் நடக்காது. ஏன்னா இதில் இருக்கிற மேபி கொஞ்சம், இது ஆல்ரெடி பாசிட்டிவ்லி சார்ஜ், இதில் நிறைய ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் இருக்காது. இதில் இருக்கிற கொஞ்சம் ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் வெளியில் வந்தால் கூட இது ரிப்பல் பண்ணிடும். ஏன்னா இதுவும் நெகட்டிவ் சார்ஜ். கரெக்டாக? ஸோ பட் when we expose the ultraviolet light to cathode, it emits lot of free electrons, negatively charged free electrons, which are all attracted by the positively charged anode, which completes the circuit, and hence the current flows through the circuit. That will be measured through galvanometer. ஸோ இதிலிருந்து எலக்ட்ரான்ஸ் வெளியில் வரதுக்கு ஒரே ரீசன் அல்ட்ராவயலட் லைட் எக்ஸ்போஸ் பண்ணுறனால தான். ஸோ அல்ட்ராவயலட் லைட் எக்ஸ்போஸ் பண்ணுறப்ப எலக்ட்ரான் எமிட் ஆகிறதுனால ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன் நடக்குது. ஒன்ஸ் அகைன் திஸ் ப்ரூவ்ஸ் தட் பார்ட்டிகல் நேச்சர் ஆஃப் லைட். புரிஞ்சுதா? அவ்வளோதான் டுடேஸ் கிளாஸ். ஸோ ஹை லெவலில்
எலக்ட்ரான் எமிஷன் பார்த்துருக்கோம், 3 எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பார்த்துருக்கோம். ஹர்ட்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட், ஹால்வாக்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட், லெனார்ட்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட். 3 எக்ஸ்பெரிமெண்ட்டுமே ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட்டை தான் வச்சு ப்ரூவ் பண்ணுது பார்ட்டிகல் நேச்சர் ஆஃப் லைட்டு. நாளைக்கு கேரக்டரிஸ்டிக்ஸ் நாளைக்கு கிளாஸில் பார்க்கலாம். ஸோ தட்ஸ் இட் ஃபார் நவ். பாஸ்.